டிப் நம்பர் 5, யூஸ் பேக் ஸ்லாட்ஸ். ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு வந்து பேக் ஸ்லாட்ஸ் யூஸ் பண்ணணுன்ற நிலைமை வருதோ ஸோ அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி சால்வ் பண்ண தெரிஞ்சுக்கோங்க. ஸோ டிப் நம்பர் 6 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற எல்லா ஓஎல்லையும் நீங்கள் வந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கேசஸ் CWTன்னு நிறைய கேசஸ் இருக்கு. அந்த மாதிரி வெரைட்டியை நீங்கள் ஃபுல்லாக வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டா அது உங்களுக்கு வந்து ஈஸியான எண்டிங் கொடுக்கும். ஸோ டிப் நம்பர் 7. ஸோ டிப் நம்பர் 7 என்னன்னா, ஸோ 21 PLL இருக்கு. ஸோ ஜஸ்ட் கிரஷ் இட். 21 PLLையும் ஃபுல்லாக லேர்ன் பண்ணுங்க. ஸோ தட் இஸ் த ஒன்லி வே டு கெட் ஸ்பீட் டியூபிங். அண்ட் ஃபைனலி நான் கொடுக்குற ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கன்சிஸ்டன்ட் ப்ராக்டிஸ். அதாவது நீங்கள் எந்த ப்ராக்டிஸ் பண்ணாலும் அதை வந்து கன்சிஸ்டன்ட் பிரேக்ஸில் பண்ணணும்.